ஹாய் ஹலோ வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வேறு லெவலான 5 ஆப்ஸோட பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். ஸோ லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு அலாம் கிளாக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ யூஸ்வலாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு அசைன்மெண்ட்ஸ் ஹோம்ஒர்க்ஸ்னு 1000 வேலை இருக்கும். பட் அந்த எந்த வேலையுமே பண்ணாமல் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நாளைக்கு இந்த டைமுக்கு எழும்புறோம் எல்லா வேலையும் முடிக்கணும்னு சொல்லி ஒரு சபதத்தோடு போய் தூங்குவோம். பட் அடுத்த நாள் காலையில் அலாம் கிளாக் அடிக்கும் போது அதை ஈஸியாக ஸ்னூஸ் பண்ணிட்டு தூங்கிடுவோம். ஸோ இதோட மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அலாம் அடித்தாலும் அதை ஆஃப் பண்ணலாங்கிற ஒரு ஆப்ஷன் அதில் இருக்கிறனால நமக்கு அந்த அலாம் கிளாக் அவ்வளோ சீரியஸாக தெரியாது, ஈஸியாக ஆஃப் பண்ணிட்டு தூங்கிடுவோம். ஸோ இதனால தான் நமக்கு பாதி வேலை முடியாது, அதே நேரத்தில் அந்த வேலையை முடிக்காதனால நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸு தான் அதிகமாகும். ஸோ இந்த மாதிரிப்பட்ட டைமில் தான் இந்த ஆப்போட யூஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நான் ஒரு அலாம் செட் பண்ணிக்கிறேன். செட் பண்ண அப்புறம் அதை செட் பண்ண பிறகு கீழே பசில்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த பசிலை கிளிக் பண்ணிங்கன்னா எத்தனை பசில் செட் பண்ணணுமோ அத்தனை பசில் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். லைக் இதில் மல்டிபிள் ஆப்ஷன் இருக்கும். லைக் ஈக்குவேஷன் சால்வ் பண்ணுற மாதிரி, உங்களோட மெமரி டெஸ்ட் பண்ணுற மாதிரி, அப்புறம் ஏற்கனவே அவங்க கொடுத்துருக்க பாஸ்வேர்டை திரும்ப டைப் பண்ணுற மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு டீப்பாக ஸ்லீப் பண்ணுவீங்களோ அதை பொறுத்து நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. லைக் நீங்கள் ஆன்சரை கரெக்டாக கொடுத்துக்கிட்டிங்கன்னா அலாம் ஆஃப் ஆகிரும், இல்லைனா ஆஃப் ஆகாது. ஸோ இப்போ பசிலில் செட் பண்ணி முடித்த பிறகு கீழே போனீங்கன்னா பவர் அப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா சில ஆப்ஷன்ஸ்லாம் காணிக்கும். இதில் மெயினாக ஒரு முக்கியமான ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்னூஸ் லிமிட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நோ ஸ்னூஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதனால் உங்களால் அந்த அலாம் கிளாக்கை ஸ்டாப் பண்ணவே முடியாது. பசிலில் சால்வ் பண்ணால் மட்டும்தான் ஸ்டாப் பண்ண முடியும். ஸோ அதை எனேபிள் பண்ணிக்கிட்டு கண்டினியூஸ் ரிங்டோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது நீங்கள் வந்து பசிலில் சால்வ் பண்ணும்போதும் அலாம் அடிச்சுட்டே தான் இருக்கும். அண்ட் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ் லைட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ எல்லாத்தையும் செட் பண்ண பிறகு அலாமை செட் பண்ணிக்கோங்க. A few minutes later. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஈக்குவேஷனை சால்வ் பண்ண கேட்குது. ஸோ நான் ஒரு தப்பான ஆன்சர் கொடுக்குறேன், ஃபெயில்டு. அண்ட் அலாரம் வந்து இப்போ ஸ்டாப் ஆகுது. ஸோ மறுபடியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபைனலாக நம்ம பசிலெல்லாம் சால்வ் பண்ண பிறகு தான் அலாம் ஸ்டாப் ஆகிருக்குது. ஸோ நிறைய பேருக்கு இந்த ஆப் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். யூஸ் ஆகுதுன்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், அதை செக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க.